கன்னியாகர தேரர் உள்ளிட்ட மகா சங்கத்தினருக்கு வழங்குகின்ற வரலாற்று சிறப்புமிக்க தருணம் இது. அந்த விழரசு மலர்கிளையினுடைய தகுதி வழங்குவதற்காக இலங்கை ஜனநாயக சோசலிஸ்ட் குடியரசுடைய அதிபர் ஜனாதிபதி அனுகுமார் திசாநாயக் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். For this sacred and historical moment, and I also respectfully invite your President of Sri Lanka, Anukumaar Dissanayake, to diplomatically offer this sacred tribute to us.